பலத்த மழை எச்சரிக்கையை அடுத்து நாகை மாவட்ட மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்லவில்லை. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தொடர் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு பலத்த மழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று நாகை மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியிருந்தனர். இதனையடுத்து நாகை மாவட்டத்தில் உள்ள நாகூர், அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் சுற்றுவட்டார மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. இதனால் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் 3500க்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் கரையோரம் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கனமழைக்கு முன்பே மீன்பிடிக்க சென்ற நாகை மீனவர்களும் கரை திரும்பி வருகின்றனர்.